friends, how are you? The corona time la எல்லாரும் சேஃபா இருக்கீங்களா? அவசிய தேவைக்கு மட்டும் வெளில போங்க. மாஸ்க் அணிங்க. கைகளை சானிடைஸ் பண்ணிக்கோங்க. இப்படிலாம் இருந்தா மட்டும் தான் நம்ம கொரோனால இருந்து தப்பிக்க முடியும். நான் இன்னைக்கு இந்த மாதிரி போட் எப்படி செய்யறதுன்னு காட்ட போறேன். இதுக்கு தேவையானது அவ்வளோ பெரிய திங்ஸ்லாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு பேப்பர். இது இருந்துச்சுன்னா உங்ககிட்ட இதை ரெக்டாங்கிள் பேப்பராக மாற்றிக்கோங்க. மாற்றிக்கிட்டு இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இப்படி ஃபோல்ட் பண்ணுங்க. இப்போ இதை இப்படி ஃபோல்ட் பண்ணுங்க. அப்புறம் இதையும் எடுத்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த கார்னர்லையும் இப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அப்புறமேல் இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இதை இப்போ இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி டர்ன் பண்ணிக்கோங்க. இப்படி டர்ன் பண்ணிக்கிட்டீங்கன்னா இப்படி விடுங்க. விரிச்ச உடனே இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி போட் ரெடி ஆயிடும். இந்த மாதிரி ஒரு போட், அழகான போட் ரெடி. நீங்களும் ஃப்ரீயா இருந்தீங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி பண்ணுங்க. இந்த கொரோனா டைம்ல எல்லாரும் சேஃபா இருங்க. நன்றி, வணக்கம். பாய். பாருங்க.